இப்போ நம்ம Finches பாக்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம லவ் பேர்ட்ஸ் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா எக் லேயர் மஸ்ட்டு, நம்ம காக்டெயில் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸே பார்த்தீங்கன்னா மேங்கோ வுட்ல ஏன் ப்ரொவைட் பண்ணுங்கிறத நான் தெளிவாக இந்த வீடியோவில் சொல்கிறேன். என்னன்னு பாருங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா பேர்ட் ப்ரீடிங் பாக்ஸ் செய்கிற மேனுஃபேக்சரிங் யூனிட்டுக்கு வந்திருக்கோங்க. இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் உக்கடமில் இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் இதை வச்சு மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அவரை தான் இன்றைக்கி ஃபுல்லாக நம்ம இன்ட்ராக்ட் பண்ணி இங்கே ஒரு ப்ரீடிங் பாக்ஸும் என்ன ரேஞ்சில் இருக்குது அண்ட் என்னென்ன பேர்ட்ஸ்க்கு அதை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்கன்னா நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணியிருக்கோம். பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ள ஃபுல்லா போகலாம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம குக்கூ பெட்ஸில் தான் இருக்கோங்க. ஸோ குக்கூ பெட்ஸோட ஓனர் இங்கே இருக்காரு. ஸோ அவர்கிட்ட இன்ட்ராக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். ஸோ உங்களை பற்றி சொல்லுங்கள் ப்ரோ. என் பேர் முகமது முன்சர். இந்த ப்ராஜெக்டாக நாங்கள் ஒரு 4 இயர்ஸாக ரன் பண்ணுறோம். ஒரு 1 இயராக கம்பெனியாக டெவலப் பண்ணி இப்போ ஒரு சக்ஸஸ்ஃபுல் இதாக கொண்டு போயிட்டுருக்கோம். ஓகே. ஸோ எல்லாரும் பேர்ட்ஸ் வளர்க்கணும்னு ஆசைப்படுவாங்க. நீங்கள் பேர்ட்க்கு ஒரு ப்ரீடிங் பாக்ஸ் செய்யணும்னு வச்சுருக்கீங்க. ஸோ எப்படி அந்த ஐடியா? இப்போ எப்படின்னா பேர்ட்ஸ் ப்ரீடிங் பாக்ஸ் பண்ணுறது என்னோட ஆர்வம் எப்படி வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு 10th ஸ்டாண்டர்ட்லேருந்தே இது பண்ணணும், நம்ம ஒரு கம்பெனியாக ஸ்டார்ட் பண்ணணும், நம்மளால முடிஞ்சது இது பேர்டுக்கு நம்மளால் என்ன பண்ண முடியும் அப்படி ஸ்டார்ட் பண்ணி இவ்வளோ பெருசாக க்ரோத் பண்ணி கொண்டு வந்துடுவோம். அதனால் பேர்டுக்கு என்னென்ன நீட்ஸ் இருக்கும், என்னென்ன பாக்ஸுக்கு என்னென்ன நீட்ஸ் இருக்கும் அதை தேடி பார்த்து சர்ச் பண்ணி ஒவ்வொன்று கைட் பண்ணி ஒவ்வொரு பெரிய பெரிய ப்ரீடர்ஸ்ட்டை லேர்ன் பண்ணி அவங்க சொல்லி கொடுத்தது மூலிமா நிறையா சேஞ்ச் பண்ணி இன்னும் நம்ம அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம். ஸோ இந்த லொக்கேஷன் எக்ஸாக்டாக எங்கே இருக்குது? நம்ம லொக்கேஷன் எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் உக்கடம் பஸ் ஸ்டாண்ட், டவுன் ஹால் பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்லலாம். இல்லாட்டின்னா உக்கடம் பஸ் ஸ்டாண்ட் ரெண்டுமே நியர்பை. அங்கேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் நம்ம லொக்கேட் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த இடத்துல என்னென்ன வச்சு நீங்கள் மெயின்டைன் பண்ணிருக்கீங்க அண்ட் என்னென்ன உங்களால் சப்ளை பண்ண முடியும்? இப்போ நம்மளுக்கு ஆல் ஓவர் பாக்ஸஸ் எல்லாமே இருக்குது. ஸ்மால் சைஸ் பார்த்தீங்கன்னா Finches பாக்ஸ்லேருந்து எக்ஸோட்டிக் Cockatoo வரையும் நம்ம பாக்ஸ் மேக் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கஸ்டமைஸ்ட் பாக்ஸாக பார்த்தீங்கன்னா எக்ஸோட்டிக் பாக்ஸ் எல்லாமே கஸ்டமைஸ்ட் பாக்ஸாக மேங்கோ வுட்ல ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஓகே. ஸோ சின்ன பேர்ட்லேருந்து பெரிய பேர்ட் வரைக்கும் கேட்டாலும் உங்ககிட்ட கிடைக்கும். ஸோ டிரான்ஸ்போர்ட்டேஷன் ரொம்ப சீப்பாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா KPN MSS, அது டிரான்ஸ்போர்ட், ரோட்வேஸ், ரயில்வேஸ், ஷிப்மெண்ட் எல்லாமே, கொரியர் ஆல்சோ we are giving. ஸோ மினிமம் ஆர்டர் ஏதாவது இருக்குங்களா? மினிமம் ஆர்டர்னு பார்த்தீங்கன்னா 1லேருந்தே கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ அது போக இப்போ பார்க்கும்போது உங்ககிட்ட ஃபீடர் பாக்ஸ் எல்லாம் வச்சுருந்தீங்க. ஸோ அதுவும் நம்மள்ட்ட ஃபீடர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஹோல்சேல் பண்ணுறதில்ல, அது ரீட்டைல், நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங்னால எல்லாத்தையும் கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கணும் ஃபீடர்ஸ். நம்ம ப்ரீடிங் பாக்ஸ், நம்ம குக்குங்கிறனே ப்ரீடிங் பாக்ஸ் ரீச் ஆனது பார்த்தீங்கன்னா குவாலிட்டி மட்டும்தான். ப்ரைஸ் இப்போ இது நாள் வரை என் கஸ்டமர் சப்போர்ட்ஸில் ப்ரைஸை பற்றி யாருமே பேசினதே இல்லை. ப்ரைஸும் அதே மாதிரி வெளியே கம்பேர் பண்ணி பார்த்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஹோல்சேல் மெயினாக ஹோல்சேல் பெட் ஷாப்காரங்க நிறைய பேர் பை பண்ண ஃபீட்பேக் என்ன பார்த்தீங்கன்னா, வெளியே கொடுக்குற குவாலிட்டி விட உங்கள்கிட்ட குவாலிட்டி நல்லா இருக்கு, அந்த ப்ரைஸை கம்பேர் பண்ணி நம்ம வெளியே சேல் பண்ணோம். ரிட்டன் கஸ்டமர் கேட்டு வராங்க, அந்த பாக்ஸஸ் வேணும், காக்டெயில் பாக்ஸஸ் வேணும், இதே குவாலிட்டியில் தான் வேணும் அப்படின்னு. அது மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி சில ப்ரீடர்ஸ் எங்களை ஒரு 5 கிளச் தான் எடுப்போம், 6 கிளச் தான் எடுப்போம், எங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி கஸ்டமைஸாக ஒரு 100 பாக்ஸ் கொடுங்க, 50 பாக்ஸ் கொடுங்க, அதுக்கேற்ற ப்ரைஸ் ரேஞ்சில் தாங்க. இதுதான் ப்ரைஸ்ன்ட்டில் ஒரு 70 ரூபீஸ் Finches பாக்ஸ் நமக்கு செல் பண்ணுறோன்னா 50 ரூபீஸ் கேட்டால் என்னால் கொடுக்க முடியும். அதுக்கேற்ற குவாலிட்டி போட்டு அவங்க கேட்குறாங்க. அப்போ நம்ம அதுக்கேற்ற குவாலிட்டி போட்டு கொடுக்குறதுனால அவங்களுக்கும் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க. பரவாயில்ல, நம்ம கேட்குற ப்ரைஸுக்கு கிடைக்குது, கஸ்டமைஸ்டாக கிடைக்குதுங்கன்னா அவங்களும் ஃபீல் பண்ணுறாங்க, ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க. கண்டிப்பாங்க. ஸோ கஸ்டமைஸ் கிடைக்குதுன்னா எல்லாத்துக்கும் ஹாப்பியாக தான் இருக்கும், அவங்களுக்கு ஏற்றது கிடைக்கும் அப்படிங்கும்போது. ஸோ இப்போ உங்ககிட்ட ஒரு பாக்ஸும் காமிக்கிறீங்களா? என்ன? ஓகே. இப்போ நம்ம Finches பாக்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்நாட்டிலேயே நம்ம ஸ்பெஷலாக கொடுக்குறோம். அது என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, மேலே டாப் ஓப்பன்னு சொல்லுவாங்க. கிளீனிங்க்கு ரொம்ப கம்ஃபர்டபுள் ஜோனாக இருக்கும். நீங்கள் சிக்ஸ் இருக்குது உள்ளே பார்க்க முடியல, சில பாக்ஸ்லாம் இவ்வளோ தான் க்ளோஸ்டு தான் இருக்கும். அதெல்லாம் இல்லாமல் நம்ம ஓப்பன் டைப் மேலே டாப் ஓப்பன் கொடுத்துருக்கோம். இது நம்ம ஹோல்சேல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 70 ரூபீஸ் வருது, ரீட்டைல் 80 ரூபீஸ் வருது. ஸோ ஒரு பாக்ஸ் 70 ரூபீஸ் சொல்கிறீங்க. ஓகே. அடுத்தது அதுலேருந்து பெரிய சைஸ் போயிட்டீங்கன்னா ஜாவா பாக்ஸ் வரும். ஜாவா பாக்ஸ் 180 வரும். வுட்டோட திக்னஸ் பார்த்தீங்கன்னா 1/2 inch திக்னஸ் வரும். இது ஆஃப்ரிக்கன் பேர்டோட ப்ரீடிங் பாக்ஸ். ரிங் வெரைட்டிக்குங்கிறது திக்னஸ் ஜாஸ்தியாக தான் நம்ம ப்ரொவைட் பண்ணோம். ஏன்னா அது சீக்கிரமாக அது பேர்டை பொறுத்த வரையுமே சீக்கிரமாக அது ஹோல்ஸ் போடுறது, கொறிக்கிறது, அந்த மாதிரி எல்லா இதுவும் இருக்கும். அதனால நம்ம ரிங் வெரைட்டிக்குனால நம்ம 12 mm தான் இது ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கோம். இதுலேயே நம்மளுக்கு லோ பட்ஜெட்டில் வேணும், நாங்கள் நான் ரிங்குக்கு தான் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்ம இதை ப்ரொவைட் பண்ணுவோம். இது பார்த்தீங்கன்னா இப்போ 190 கொடுத்துட்ருக்கோம்.
இதுவும் சேம் அதே சைஸ் தான், ஆனால் நான் ரிங் வெரைட்டிக்கு யூஸ் பண்ணலாம். ஸோ இதோட திக்னஸ் கம்மியாக இருக்கும். திக்னஸ் கம்மியாக இருக்கும். ஆஃப்ரிக்கன் ரிங் வெரைட்டி பாக்ஸான ட்ரே சிஸ்டம் இது. எல்லா பாக்ஸுக்கும் ட்ரே சிஸ்டம் இருக்குது. இதில் ட்ரேவோட ஸ்பெஷல் என்னங்கிறது சொல்லிடும். நம்ம சிக்கு குஞ்சு இருக்குங்கிறப்போ இதில் சிக்கு பார்த்தீங்கன்னா இதில் மேலே வந்து ஹெட் இடிக்காது. ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு டிஸ்டன்ஸ் விட்டு இது நம்ம மேக் பண்ணியிருக்கோம். முதல்ல நான் சொன்ன மாதிரி ஓனாக சர்ச் பண்ணி நான் பண்ணது இதெல்லாம் தான் அதில் ஒரு விஷயம். எல்லாமே வந்து நிறைய ப்ரீடர்ஸ் எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி இப்படி ட்ரே ப்ரொவைட் பண்ணுங்கள், இந்த மாதிரி பண்ணுங்கள், அப்போ தான் பேர்டு கம்ஃபர்ட்டாக இருக்கும் அப்படின்னு. அதனால் இனி நாங்கள் அப்டேட்ஸ் நிறையா கொண்டு வந்துட்டே தான் இருக்கும். இது வந்து ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸோட வெர்டிக்கல் பாக்ஸ் இது. இந்த வெர்டிக்கல் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஒரு அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா உள்ளே நம்ம அந்த ஹேண்டில் கொடுத்துருப்போம். அதில் வந்து பேர்டு வந்து கிளைம் பண்ணி அப் அண்ட் டவுன் போகிறதுக்கு யூஸ் ஆகும். அது ரெண்டாவது இன்னொரு மோஸ்ட் அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது மட்டும்தான். ட்ரே நீங்கள் ஈஸியாக ரிமூவ் பண்ணி க்ளீன் பண்ணிக்கலாம். எல்லா ப்ரீடர்ஸும் எதிர்பார்க்குறது இதுதான். ட்ரே கிடைக்குமா, நம்ம பாக்ஸ் வந்து ஒரு 2 years 3 years லைஃப் ஸ்பேன் வருதுன்னா வெர்டிக்கல் பாக்ஸுக்கு பொதுவாக எல்லா பாக்ஸுமே ட்ரே இருக்குது. வெர்டிக்கல் பாக்ஸுக்கு வந்து லைஃப் ஸ்பேன் ஒரு 2 years 3 years வருதுன்னா அவங்க வந்து கேட்குறது வந்து ட்ரேவோட கிடச்சுன்னா கொஞ்சம் கம்ஃபர்ட் ஜோனாக இருக்கும். ட்ரே மட்டும் நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறனால. ஆஃப்ரிக்கன் வெர்டிக்கல் பாக்ஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 380 வருது. 380 பாக்ஸ் வந்து டிபெண்ட் ஆன் ரா மெட்டீரியல் நம்ம கிடைக்கிற பொறுத்து நம்ம ப்ரைஸ் வந்து வேரியன்ட் ஆகும். நம்ம லவ் பேர்ட்ஸ் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா எக் லேயர் மஸ்ட்டு. ஏன்னா லவ் பேர்ட்ஸ் வந்து எக் லேயர் இருந்தால் மட்டும்தான் அதில் எக் வச்சதுன்னா அந்த எக் ஹேட்ச் பண்ண முடியும். அதனால இல்லைனா எக் வச்சக்கப்புறம் அங்கங்கே ரோல் ஆயிடும். எக் ரோல் ஆயிடுச்சுன்னா வேஸ்ட். அதனால் அந்த எக் லேயர் உங்களுக்கு பார்த்தா தெரியும் நினைக்கிறேன். ட்ரேலையும் நம்ம எக் லேயர் போட்டு கொடுக்குறோம், கீழே இதுலேயே எக் லேயர் போட்டு கொடுக்குறோம். அது என்ன அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா ட்ரே இல்லை, ட்ரே வந்து நீங்கள் கொஞ்ச நாள் யூஸ் பண்ணி ட்ரே போயிடுச்சு அப்படின்னாலும் நீங்கள் நார்மலாக பாக்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதனால எக் லேயர் அதுலேயும் நாங்கள் போட்டு தான் கொடுப்போம். ஸோ எக் எங்கே வச்சாலும் உருண்டு வந்து அங்கே சென்டரில் வந்து ரோல் ஆனால் சென்டரில் வந்து நின்றும். ஓகே. அதே மாதிரி லவ் பேர்ட்ஸ் பாக்ஸ் சைஸ் பார்த்தீங்கன்னா 7x7 தான் யூஸ் பண்ணுறதுக்கு வந்து பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா ஒரு 5 to 8 சிக்கு ஹேட்ச் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அதில் ஸ்பேஸ் கம்ஃபர்டபுளாக இருக்கணும். அதுக்கு அப்போ தான் சிக்கு ஃபுல்லாக க்ரோத் ஆகி ஒரு 21 days அப்புறம் அது வெளியே நெஸ்ட் அவுட் ஆகும்போது அதுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் ஸ்பேஸ் சின்னது பண்ணிட்டீங்க 5 to 6 அந்த மாதிரி ஸ்பேஸ் சின்னது பண்ணிட்டீங்கன்னா 1-2 இறக்கிறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. நம்ம இடத்துல கொடுத்த வரையும் ப்ரீடர்ஸோட ரிசல்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். நம்ம நிறையா இதுக்கு முன்னாடி யூடியூப் சேனல்ஸில் கொடுத்துருக்கோம். அதில் கீழே கமெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா அதில் கொடுத்துருப்பாங்க என்னென்ன இருக்குங்கிறது அது கமெண்ட்ஸ்லேயே கொடுத்துருப்பாங்க. நீங்கள் கூகுள்லேயும் நம்ம ரிவ்யூ பார்க்கலாம். கூகுளில் குக்கு பெட்ஸ்ன்னு போட்டிங்கன்னா அதில் ரிவ்யூ இருக்கும். அதுலேயும் நீங்கள் ரிவ்யூ பார்க்கலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற எல்லா பாக்ஸுமே பார்த்தீங்கன்னா நம்ம வாட்டர் ப்ரூஃப் ப்ளைவுட் மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். பக்காவான குவாலிட்டியாக இருக்கும். உங்களுக்கு லைஃப் டைம் ஜாஸ்தி வரும். நீங்கள் ஒரு ஈவெந்தோ ஒரு கிளச்சுக்கு ஒருக்க எடுத்து கூட நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். நம்மள்ட்ட அதே மாதிரி பாக்ஸஸ் பார்த்தீங்கன்னா எப்படியுமே ஒரு 500 to 1000 பாக்ஸஸ் ஸ்டாக் ரெடி தான். எப்பவுமே 500 to 1000 பாக்ஸ் லவ் பேர்ட்ஸ் பாக்ஸ் ஸ்டாக் ரெடியாகவே இருந்துருக்கும். எல்லா பாக்ஸுமே ஆல்மோஸ்ட் இருக்கும். கஸ்டமைஸ் பாக்ஸ் மட்டும்தான் ஒரு 10 to 15 days எடுக்கும். ஏன்னா ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க, வேறு ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்கும்போது ஸ்டாப் பண்ணி பண்ணுறதுனால அது மட்டும் கொஞ்சம் டைம் இருக்கும். மற்றபடி பாக்கி எல்லாமே வந்து ரெடி டு டிஸ்பேச் டைமில் தான் வச்சுருக்கோம் நாங்கள். அதே மாதிரி ஆக்சசரிஸ் இருக்குது. ஆக்சசரிஸ் வந்து இது நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங். அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்தையும் விட கொஞ்சம் குவாலிட்டியாக கொடுக்கணுங்கிறனால நம்மள்ட்ட எல்லாமே செக் பண்ணி வாங்கிக்கலாம். ஆக்சசரிஸ் மட்டும் நான் சொல்கிறது இந்த அளவுக்கு டியூரபிலிட்டி இருக்கும். அந்த அளவுக்கு நாங்கள் ஸ்பெஷல். அதனால தான் நம்ம அது ஹோல்சேல் பண்ணுறதில்ல, நம்ம ரீட்டைல் மட்டும் பண்ணுறோம். ஏன்னா நம்ம கஸ்டமருக்கு கரெக்டாக பொருள் ரீச் ஆகணும் அப்படிங்கிறதுனால நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அதுமாதிரி பெட்ஸோட எல்லா டாய்ஸஸும் நம்ம மேக் பண்ணிட்டு தான் இருக்கோம். உங்களுக்கு அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வீடியோஸில் உங்களுக்கு டாய்ஸு கேஜஸ் அதெல்லாம் வந்து கொடுக்குறோம். இப்போ நீங்கள் லேடர்ஸ் இருக்கும், லேடர்ஸ் இங்கே பார்த்துருப்பீங்க. இந்த லேடர்ஸ் வந்து 50 rupees வருது. இது ஹோல்சேல் ப்ரைஸ் வந்து உங்களுக்கு அதுலேருந்து கம்மியாக இருக்கும். நீங்கள் பெட் ஷாப்ஸ் வந்து நீங்கள் டேரெக்டாக கால் பண்ணி நீங்கள் ப்ரைஸ் கேட்டிங்கன்னா அந்த ப்ரைஸ் லிஸ்ட்டு ஷேர் பண்ணுவாங்க உங்களுக்கு. நம்ம காக்டெயில் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸே பார்த்தீங்கன்னா ஒரு 3.5 kg பக்கம் இருக்கும். அது ஏன் அந்த கேஜியோட சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா அந்த பாக்ஸோட குவாலிட்டி பற்றி நான் சொல்ல வரேன். எல்லாருமே வந்து ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு சைஸ் கொடுப்பாங்க. நம்ம கரெக்டாக அந்த சைஸ் என்ன சைஸ் அதுக்கு தேவையோ அந்த சைஸ் தான் கொடுக்குறோம். அதே மாதிரி இந்த பாக்ஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 330 ரூபா தான். காக்டெயில் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா உள்ள ட்ரே இருக்கும். அதுவும் நம்ம ட்ரே ப்ரொவைட் பண்ணிட்டு தான் இருக்கும். வேணுங்க ட்ரேவோட வாங்கிக்கலாம், இல்லை எங்களுக்கு பாக்ஸ் மட்டும் போதுங்கிறவங்க பாக்ஸ் மட்டும் வாங்கிக்கலாம். இந்த பாக்ஸ் இப்போ நான் இதோட குவாலிட்டி செக் பண்ணுறதுக்காக வேண்டி நம்ம சேனல் பிரசாந்த் அண்ணா பாருங்கள். நான் இது மேலே ஏறி நின்று வேணாலும் நீங்கள் பார்க்கலாம். நான் தைரியமாக ஏறி நின்று பார்க்கலாம். ப்ரோ நான் 80 kg இருக்கேன். இது எப்படி இருக்குண்ணா பாக்ஸோட குவாலிட்டி? உங்களுக்கு பாக்ஸ் ஒன்றுமே ஆகலை. ஓகே ஃபைன். ஸோ கைஸ் நீங்களே பார்த்துட்ருக்கீங்க, பாக்ஸ் ஒன்றுமே ஆகலை. ஸோ குவாலிட்டி நல்லா தான் இருக்குது. நான் ஏறி நின்று கூட ஒன்றும் ஆகலை ப்ரோ, செம்மையாக இருக்குது. வேறு லெவல் ப்ரோ. ஏன்னா நம்ம குக்குங்கிற பிராண்ட் இவ்வளோ தூரம் நம்ம கஸ்டமர்ஸ் எல்லாம் ஹெல்ப் பண்ணதே என்ன பார்த்தீங்கன்னா நம்ம குவாலிட்டிக்காக வேண்டி மட்டும்தான் நிறைய கஸ்டமர்ஸ் நமக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க.
ஸோ அப்போ இது வந்து கீழே விழுந்தா கூட உடையாது ஒன்றாகும். இப்போ ஒரு கஸ்டமைஸ்டு காக்டெயில் கேஜ் வந்து நம்ம மதுரையிலேருந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இது வந்து 1:1 சைஸு. உள்ளே வந்து லேடரோடு இருக்கும். இப்போ நம்ம பேக் பண்ணனால உங்களுக்கு வீடியோவில் விசிபிளாக பார்க்க முடியல. உள்ளே லேடரோடு இருக்கும். பின்னாடி பார்த்தீங்கன்னா ஏர் வென்டிலேஷன் இருக்கும். நீங்கள் சம்மர் டைம் இது மஸ்ட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணி வச்சா மட்டும்தான் உங்களுக்கு பேர்டுக்கு வந்து அந்த எக்கு ஹேட்ச் ஆகிறதுக்கு வந்து எந்த விதமான ப்ராப்ளம் இல்லாமல் பக்காவாக உங்களுக்கு ஹேட்ச் ஆகும். இது வந்து காக்டெயில் வெர்டிக்கல் பாக்ஸு. இதில் என்ன அட்வான்டேஜ்னு பார்த்துருந்தீங்கன்னா மேலே தான் நாங்கள் ஏர் வென்டிலேஷன் வச்சுருப்போம். நாங்கள் சைடில் ஏர் வென்டிலேஷன் கஸ்டமைஸாக கேட்கணும் தான் வச்சு கொடுக்குறோம். மேலே வச்சிங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. பேர்டுக்கு அந்த ஏர் சர்க்குலேட் ஆகுது, கரெக்டாக சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கும். உங்களுக்கு சைடில் இருந்ததுன்னா நீங்கள் கிராஸ் பண்ணும்போது அந்த பேர்டுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகலாம். அந்த மாதிரி ப்ராப்ளம் வரனால அது எங்களுக்கு ஒரு ப்ரீடர் சொன்னார், மதுரையில் ஒரு ப்ரீடர் சொன்னனால அதுக்கேற்ற மாதிரி இதை நாங்கள் மாற்றிக்கிட்டோம். அதே மாதிரி டோர் பார்த்தீங்கன்னா மேலே டோர் இருக்கும். இந்த டோர்லேருந்து நீங்கள் பார்த்துக்கலாம் உள்ளே எப்படி இருக்குங்கிறது, சிக்ஸோட இதை பார்த்துக்கலாம். கீழே ஒரு டோர் இருக்கும், அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் பாருங்கள் கீழே ட்ரே பாருங்கள் எவ்வளோ பெரிய பிக் சைஸில் கொடுத்துருக்கோம் அப்படின்னு. ஏன்னா காக்டெயில் வந்து மோஸ்ட்டாக வந்து 5 சிக்கு வரையும் பெருக்குது. நான் கேட்ட ப்ரீடர்ஸ் வரையும் 5 சிக்கு பொறிச்சிருக்குங்கன்னு தான் சொல்லியிருக்காங்க. 5 சிக்கு பொறிச்சுன்னா அந்த சைஸ் பேர்டோட சைஸை கால்குலேட் பண்ணி நாங்கள் பாக்ஸை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். சில பேர் கேட்கலாம் ஏன் இவ்வளோ பெருசாக பாக்ஸ் நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படிங்கிறது. நீங்கள் வந்து வெர்டிக்கல் யூஸ் பண்ணும்போது என்ன ஒரு அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா எந்த சிக்காக இருந்தாலும் சிக்கு ஃபுல் க்ரோத் ஆகி அது அடாப்ட் ஆனதுக்கப்புறம் தான் அதனால் வெளியே வர முடியும். அது வரை சிக்கு உள்ளதாக இருக்குது. இம்யூன் பவர் வந்து ஜாஸ்தியாகும். இப்போ பேர்டு வந்து நீங்கள் வந்து அது மறுபடியும் அது நீங்கள் ப்ரீட் பண்ணணும்னு நீங்கள் ஆசைப்பட்டாலும் அந்த பேர்டை நீங்கள் வெர்டிக்கல் பாக்ஸ்லேருந்து வர சிக்காட பேர்டை நீங்கள் ப்ரீட் பண்ணலாம். அது ஏன் அப்படி சொல்ல வரேன்னா அது அந்த பேர்டு வந்து இம்யூன் பவர் ஜாஸ்தியானதுக்கப்புறம் தான் அதுலேருந்து பேர்டு ஃபுல்லாக க்ரோத் ஆகி வெளியே வரும். அதனால நீங்கள் அது ஒரு இதில் ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. இந்த காக்டெயில் வெர்டிக்கல் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஸ்மால் கனூருக்கும் யூஸ் பண்ணலாம். ஸ்மால் கனூர் பாக்ஸாகவும் நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கான ஃபெசிலிட்டிஸ் தான் சேம் அதே சைஸில் தான் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த பாக்ஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 650 rupees தான் வரும் நம்மள்கிட்ட. பாக்ஸோட வெயிட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 6 to 7 kgs வரும். அதே மாதிரி நம்ம ஹேங் பண்ணுறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 3 holes கொடுத்துருப்போம். 3 holesலையுமே நீங்கள் நெட் போல்டு போட்டு கிளைம் பண்ணிக்கலாம். ஏன்னா பாக்ஸ் வெயிட் ஜாஸ்தியாகனால நெட் போல்டு போட்டால் மட்டும் தான் அது தாங்கும். கிரே பேர் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 1 inch திக்னஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். மேங்கோ வுட்லேயும் நாங்கள் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். ஃப்ளைலையும் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம், ஃப்ளைவுட்லேயும். இப்போ வந்து இந்த பாக்ஸோட கேஜிஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க 24 kgs சம்திங் இருக்கும். ஃபுல் உள்ளே வந்து இன்னர் வந்து ஃபுல்லாக மெஸ்ஸில் கவர் பண்ணியிருப்போம். இப்போ உங்களுக்கு அதுவும் காட்டுறேன் பாருங்கள். உள்ளே ஃபுல்லாக இன்னர் வந்து மெஸ்ஸில் கவர் பண்ணியிருப்போம். ஸோ இதில் சைடு பீடிங்லாம் கொடுத்துருக்கீங்க அப்புறம் மற்ற இதுலேயும் இல்லை நம்ம எக்ஸாட்டிக் பேர்ட்ஸுக்கு போகும்போது உங்களுக்கு அப்படியே லைன் பை லைனாக காட்டி தந்துடுறேன் என்னங்கிறது. இதில் பார்த்து இல்லை இதில் இருக்கிறது பர்பஸ் என்ன பார்த்தீங்கன்னா நம்ம கிரே பேரட்லாம் வந்து சீக்கிரமாக அதை பீக் வச்சு சீக்கிரமாக பைட் பண்ணிடும். அதுக்காண்டி சுற்றி நம்ம பீடிங் கொடுத்துருக்கோம். சில பேர் வந்து இன்னர்லேயும் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க, சில பேர் அவுட்டர்லேயும் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அவுட்டரில் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு இது தேவை கிடையாது. இன்னரில் ஃபிக்ஸ் பண்ணுறவங்க கண்டிப்பாக இது மஸ்ட்டு. அதனால் நம்ம கிரே பேரட் பாக்ஸ்ன்னு வந்துட்டாலே நம்ம வந்து போட்டு தான் கொடுக்குறோம். இதிலே கிரே பேரட் பாக்ஸ் வந்து எங்களுக்கு வந்து நாங்கள் அவுட்டரில் தான் மாட்டுறோம், எனக்கு ஒரு 10 boxes 20 boxes வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க, 1/2 inch திக்னஸில் வேணும், உள்ள மெஸ் கவர் பண்ணி தாங்கன்னா நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு தான் இருக்கும். அதுவும் நம்ம ஹெவியாக கொடுக்கணுங்கிற ஒரே ரீசனுக்காக வேண்டி நம்ம இதில் போட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெவியாக கொடுத்துட்ருக்கோம். இது வந்து நம்ம சன்கனூர் பாக்ஸ் கொடுத்துட்ருக்கோம். சன்கனூர் பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட ஸ்பெஷலாக வந்து கேட்டு வாங்குவாங்க. சன்கனூருக்கு வந்து இந்த குவாலிட்டி தான் வேணும் அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். இவ்வளோ குவாலிட்டிங்கிறது சில பெட் ஷாப்காரங்களுக்கு சொல்லுவோம், இந்த குவாலிட்டி இல்லைங்க, இதுலேருந்து அவங்க கொஞ்சம் ப்ரைஸ் கம்மியாகும்போது இது கீழே இருக்கிற குவாலிட்டி ப்ரொவைட் பண்ணுறோம் அப்படின்னு. இல்லை எங்களுக்கு இந்த குவாலிட்டி தான் வேணும்னு சொல்லி நிறைய பெட் ஷாப்காரங்க ஏன் பார்த்தீங்கன்னா 3/4 inch திக்னஸ் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். 1/2 inch திக்னஸ் நாங்கள் இதில் யூஸ் பண்ண மாட்டோம், 3/4 inch திக்னஸ் யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு ஹேண்டில்ஸ் இருக்கும். ஈவன் 1 box கேட்டாலும் நாங்கள் ஹோம் டெலிவரியே பண்ணி கொடுத்துருக்கோம். சில பேர் கஸ்டமர்ஸ் வந்து ஒரு பேர் சன் கனூர் வச்சுருக்காங்க, ஒரு பேர் ஸ்மால் கனூர் வச்சுருக்காங்க அப்படின்னு. சன் கனூரில் எங்களுக்கு கொடுத்த நிறைய நாலேஜஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா மேங்கோ வுட்டில் ப்ரொவைட் பண்ணணும். மேங்கோ வுட்டில் ஏன் ப்ரொவைட் பண்ணுங்கிறத நான் தெளிவாக இந்த வீடியோவில் சொல்கிறேன். என்னென்னு பாருங்கள். மேங்கோ வுட்டோட ஸ்மெல்லு, அந்த ஸ்மெல்லுக்கே வந்து கரெக்டாக அந்த பேர்டு அந்தந்த டைமில் கரெக்டாக ப்ரீட் ஆகும். அந்த சீசனில் வச்சுட்டிங்கன்னா கரெக்டாக உங்கள் எக் வச்சு கரெக்டாக ஹேட்ச் ஆகும். அதே மாதிரி இதுக்கு வந்து மஸ்ட் ஏர் வென்டிலேஷன் வேணும். நாங்கள் ஏர் வென்டிலேஷன் ப்ரொவைட் பண்ணி தான் கொடுத்துட்ருக்கோம். அது எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வரும். நம்ம வந்து ஹோல்ஸ் போட்டு பேக்கில் வந்து ஹோல்ஸ் போட்டு கொடுத்துட்ருக்கோம். இப்போ வந்து நம்ம சன் கனூர் ஸ்மால் கனூர் நம்ம பார்த்துருப்போம். சன் கனூரும் நம்ம மேங்கோவில் பண்ணுறோம், ஸ்மால் கனூரும் பண்ணி கொடுத்து தான் இருக்கும். சன் கனூர் வந்து ஒரு பாக்ஸ் கேட்டாலும் கொடுத்து தான் இருக்கும், ஸ்மால் கனூரும் ஒரு பாக்ஸ் கேட்டாலும் மேங்கோவில் கொடுத்து தான் இருக்கும். இப்போ ரீசெண்டாக ஒரு 2 months பிஃபோர்லேருந்து அதை நாங்கள் ரெடி பண்ண ஆரம்பித்து கொடுத்துட்ருக்கோம். நம்ம டிரான்ஸ்போர்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ரெடியாக வச்சுருக்கோம். ரோட்வேஸ்லையும் கொடுத்துட்ருக்கோம், ரயில்வேஸ்லையும் கொடுத்துட்ருக்கோம், ஹோம் டெலிவரியும் கொடுத்துட்ருக்கோம். இங்கே இருக்கிற இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே ஹோம் டெலிவரி போகிறது. என்ன 5 boxes 6 boxes கூட ஹோம் டெலிவரி பண்ணுவீங்களான்னு கேட்கலாம்.
தாராளமாக நம்ம 10 பாக்ஸஸ் வரையும் ஹோம் டெலிவரி பண்ணுறோம். அதுவும் பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணுறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கொரியர் வந்து நம்ம பல்காக கொடுக்கறனால நம்மளுக்கு எப்பவுமே ஒரு ஆஃபரான ப்ரைஸ் வந்து அவங்க கொடுத்துருக்கனால கஸ்டமருக்கு அது ரொம்ப பெனிஃபிட்ஸாக போயிட்டுருக்கு. இவ்வளோ நேரமாக நம்ம வந்து குக்கு பெட்ஸில் இருந்து இங்கே பேர்ட்ஸ் நெஸ்ட் பாக்ஸ் வந்து ஃபுல்லாக நம்ம வந்து ரிவ்யூ பண்ணி பார்த்தோம், தெரிஞ்சுக்கிட்டோம். ப்ரோ வந்து ரொம்ப அழகாக நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாரு. ஸோ தேங்க்யூ ப்ரோ. அண்ட் இப்போ உங்கள் ஷாப்க்கு கால் பண்ணணும் அப்படின்னா ஏதாவது காலிங் ஹவர்ஸ் இருக்குங்களா? ஆமாம், நம்ம காலிங்ஸ்க்கு தனியாக ஸ்டாஃப்ஸே ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இங்கே ஓகே, மார்னிங் 9 to 8:30 வரையும் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். லஞ்ச் டைம் 2 to 3. ஓகே. அது நீங்கள் வாட்ஸ்அப்பில் என்ன பாக்ஸஸ் வேணும், என்ன ரிக்குவயர்மெண்ட் வேணும் மெசேஜ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு உடனே உங்களுக்கு ரிப்ளை பண்ணிடுவாங்க. கேட்லாகோட ரிப்ளை பண்ணுவாங்க. ஓகே. உங்களுக்கு அட்ரஸ் இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும்னா நீங்கள் கூகுள் மேப்பில் குக்கு பெட்ஸ்னு அடிச்சிங்கன்னா ஓகே, உங்களுக்கு டேரெக்டாக அட்ரஸ் ஃபாலோ பண்ணி வரலாம். ஓகே. ஸோ விசிட் பண்ணி பார்க்கலாம் இங்கே. தாராளமாக நீங்கள் வந்து விசிட் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகே ப்ரோ. ஸோ இவ்வளோ நேரமாக நம்ம பார்த்தோம், தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன் அண்ட் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும்னு சொல்லி நம்புறேன். ஸோ இதே போல் நம்ம இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். அண்ட் உங்களுக்கு இன்னொரு சர்ப்ரைஸ் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா குக்கு பெட்ஸ்லேருந்து இனி அப்டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பேர்ட்ஸ் கேஜும் பண்ணுறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த பேர்ட்ஸ் கேஜை பற்றின ரிவ்யூ அண்ட் அப்டேட் ஃபுல்லாமே நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். மோஸ்ட் ப்ராபப்ளி ஜான்வரியில் நம்ம பார்க்கலாம். ஸோ ஜான்வரியில் பார்க்கலாம்ல ப்ரோ? ஷோர், ஜான்வரியில். ஓகே. ஸோ என்னோட வாழ்த்துக்கள் ப்ரோ, நீங்கள் வந்து அப்கிரேட் ஆட் பண்ணிகிட்டே போயிட்டு இருக்கீங்க. ஸோ நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஸோ தேங்க்யூ ஃபார் வாட்சிங். தேங்க்யூ ஸோ மச்.